கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் தன்னுடைய இறப்புக்காக தானே எழுதிய இரங்கல் கவிதை. பாரியொடும் கொடைபோக பார்த்தனொடும் கனைபோக படர்ந்த பல்வில் ஓரியொடும் அறம்போக உலகமறை வள்ளுவனோடு உறையும் போக வாரி நறுங்குழல் சூடும் மனைவியுடும் சுவை போக மன்னன் செந்தி மாரியோடு தமிழ் போன வல்வினையை என் சொல்லி வருந்துவேனே. தேனார் செந்தமிழ் அமுதை திகட்டாமல் செய்தவன் மெய் தீயில் வேக போனாற் போகட்டுமென்று பொழிந்த திருவாய் தீயிற் புகைந்து போக மானார்தம் முத்தமிடும் மதுக்கோப்பை மாந்தியவன் மறைந்து போக தானே என் தமிழ் இனிமேல் தடம் பார்த்து போகுமிடம் தனிமைதானே. பாட்டெழுதி பொருள் செய்தான் பரிதாபத்தால் அதனை பாழுஞ்செய்தான் கேட்டெழுத பிள்ளைக்கோர் சிறுகோடும் கீறாமல் கிளை முறித்தான் நாட்டழுகை கேளாமல் நம் துயரம் காணாமல் நமனெனும் பேய் சீட்டெழுதி அவனாவி திருடியதை எம்மொழியாற் செப்புவேனே. பொய்யரையும் இசைபாடி புல்லறையும் சீர்பாடி புகழ்ந்த வாயால் மெய்யரையும் வசைபாடி வேசியையும் இசைபாடி விரிந்த பாவி கையறையும் காசின்றி கடைநாளில் கட்டையிலே கவிழ்ந்ததெல்லாம் பொய்யுரையாய் போகாதோ. புத்தாவி கொண்டவன்தான் புறப்படானோ. வாக்குரிமை கொண்டானை வழக்குரிமை கொண்டானை வாதமொன்றில் தாக்குரிமை கொண்டானை தமிழுரிமை கொண்டானை தமிழ் விளைந்த நாக்குரிமை கொண்டானை நமதுரிமை என்றந்த நமனனும் வாங்கி போக்குரிமை கொண்டானே. போயுரிமை நாம் கேட்டால் பொருள் செய்யானு. கட்டியதோர் திருவாயிற் காட்பணமும் பச்சரிசி களைத்தும் போட்டு வெட்டியதோர் கட்டையினில் களிமண்ணால் வீடொன்றும் விரைந்து கட்டி முட்டி உடைத்தொரு பிள்ளை முன் செல்ல தீக்காம்பு முனைந்து நிற்க கொட்டிய செந்தமிழ் அந்த கொழுந்தினிலும் பூத்த கோலம் என்ன. போற்றிய தன் தலைவனிடம் போகின்றேன் என்றன் வாய் புகழ்ந்ததில்லை சாற்றிய தன் தமிழிடமும் சாகின்றேன் என்றன் வாய் சாற்றியதில்லை. கூற்றுவன் தன் அழைப்பிதழை கொடுத்தவுடன் படுத்தவனை குவித்து போட்டு ஏற்றிய செந்தியே நீ எறிவதிலும் அவன் பாட்டை எழுந்து பாடு.